ஸோ கைஸ் இந்த ஃபைனல் பார்ட்டில் நம்ம வந்துட்டு இந்த மெஷின் டூவில் இருக்கக்கூடிய சாம்பிளிங் ஃபீச்சர் அண்ட் ஆல்சோ வந்து இந்த சீன் மோட் யூஸ் பண்ணி எப்படி நம்ம வந்து ஒரு சாங் க்ரியேட் பண்ணுறது அப்படின்றது தான் நம்ம வந்து இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த சாம்பிளிங் ஃபீச்சர் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா அகைன் நம்ம வந்து ஒரு நியூ குரூப் க்ரியேட் பண்ணோம். அண்ட் இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டு வகையில் நம்ம வந்து இந்த சாம்பிளிங் யூஸ் பண்ணலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லூப் எடுத்து வந்து நம்ம சாம்பிள் பண்ணோம்னா டேரெக்டாகவே இன்றைக்கி வந்து இந்த பேடில் வந்துட்டு நீங்கள் வந்து உங்கள் சாம்பிளை ட்ராக் பண்ணி வைக்கலாம். ஸோ இப்போ அதுதான் பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் லூப் எங்கே இருக்கோ அதை ஜஸ்ட் நீங்கள் ட்ராக் பண்ணி இந்த இடத்துல நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிங்கன்னா அந்த லூப் வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து இங்கே லோட் பண்ணி கொடுத்துரும். ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த என்டையர் லூப் தேவை கிடையாது. ஜஸ்ட்டு சர்டன் எலிமெண்ட்ஸ் தான் நமக்கு தேவை, லைக் கிக், ஸ்னேர் இந்த மாதிரி விஷயங்கள் தான் தேவை. ஸோ அதனால் நம்ம வந்து அதை தனியாக சாம்பிள் பண்ணி ஆகணும். ஸோ சாம்பிள் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த பர்டிகுலர் வேவ் ஃபார்ம் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மோடுக்கு போயிடுவீங்க. அண்ட் இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா ஸ்லைஸ்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அண்ட் இந்த மோடுக்கு போனீங்கன்னா இங்கே வந்து டிடெக்ட்னு இருக்கும். ஸோ பேசிக்காக டிடெக்ட் என்ன பண்ணோம் பார்த்திங்கன்னா அந்த டிரான்சியன்ஸ்லாம் டிடெக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து சாம்பிள்ஸ்லாம் வந்து பிரித்து கொடுத்துரும். ஸோ இதோட ஸ்ட்ரென்த்தும் நம்ம வந்து இப்போது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணலாம் இந்த இன்டென்சிட்டியை வச்சு. ஸோ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அடிஷ்னல் மார்க்கர்ஸ் வந்து இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிட்டே போகுது. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா எல்லா சாம்பிள்ஸும் உங்களுக்கு வந்து ஸ்ப்ளிட் ஆகி இங்கே கொடுத்துருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம சாம்பிள் நேம் பண்ணிடலாம். அண்ட் இப்போ அகைன் இன்னொரு குரூப் நம்ம வந்து க்ரியேட் பண்ணிடலாம். அண்ட் இப்போ பேக் டு த சாம்பிள் போயிட்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த பர்டிகுலர் கிராஸ் சைன் நீங்கள் வந்து ட்ராக் பண்ணி இதோட குரூப்பில் நம்ம போட்டோம்னா இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட சாம்பிள்ஸ் எல்லாமே தனித்தனி பேடுக்கு வந்துடும். ஸோ ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஒரு மிடி பேட்டர்ன் மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்கு. ஸோ அது தேவையில்லை நம்மளுக்கு. ஸோ அதை நம்ம வந்து ஷிஃப்ட் கிளியர் கொடுத்துடலாம். அண்ட் அகைன் நம்ம வந்து பேட்டர்ன் போயிட்டு நம்ம லென்த்தை வந்து நம்ம 4ன்னு வச்சிடலாம், ஆர் மேபி 8 கூட வச்சுக்கலாம். அண்ட் இப்போ ப்ளே பண்ணிவிட்டு இந்த சாம்பிள் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு குரூப் க்ரியேட் பண்ண பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பேட் மோட் அண்ட் ரீஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு குரூப் ட்ரை பண்ணி பார்ப்போம். அண்ட் இப்போ நம்ம கான்டெக்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த ஹையர் பேட்டர்ன் நம்ம ரெக்கார்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்ம ஹையர் நோட்டம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து 32ல் வாசிச்சிருக்கோம். ஸோ அதனால் 32 மாற்றிட்டு நோட்ஸ் நம்ம வந்து செலக்ட் பண்ணிவிட்டு கான்டெக்ட் கொடுத்துடலாம். ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து சாம்பிள் பண்ண முடியும். ஸோ நம்ம வந்து டிரெக்ட் பார்த்தோம். அது தவிர பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதர் ஆப்ஷன்ஸும் இருக்குது, லைக் ஸ்ப்ளிட் இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த ஒரு சர்டன் அமௌண்ட் ஆஃப் நோட்ஸ் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கும். அண்ட் அதே வந்து பார்த்திங்கன்னா கிரிட் இருக்குது. ஸோ நம்ம கிரிட்டுக்கு ஏற்ற மாதிரி நோட்ஸ் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சீன் மோட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த சீன் மோடில் எப்படி நம்ம வந்து ஒரு அரேஞ்ச்மெண்ட் க்ரியேட் பண்ணுறது அப்படின்றது நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ சீன் மோட் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரேஞ்ச்மெண்ட் மாதிரி க்ரியேட் பண்ண முடியும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து 1 2 3 4 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 பேட்டர்ன்ஸ் நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 5 பேட்டர்ன்ஸுமே உங்களுக்கு வந்து த்ரூ த டைம் லைன் எங்கே உங்களுக்கு வந்து அந்த எனேபிள் ஆகணும் இல்லை டிசேபிள் ஆகணும் அப்படின்றது நம்ம இந்த சீன் மோட் யூஸ் பண்ணி நம்ம வந்து க்ரியேட் பண்ண முடியும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு சீன்ஸ் க்ரியேட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு சீன் க்ரியேட் பண்ணியிருக்கு ஆல்ரெடி. இது தவிர ஒரு 4 சீன் நம்ம வந்து க்ரியேட் பண்ணுறோம். ஸோ ஃபஸ்ட் சீனில் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அந்த மரிம்பா மாதிரி ஒரு குரூவ் இருக்குது. ஸோ அது மட்டும் ஸ்டார்ட் பண்ணால் போதும். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட் சீனுக்கு போயிட்டு மற்றது எல்லாத்தையுமே நம்ம வந்து மியூட் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட் சீனில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மரிம்பா மட்டும் இப்போ ப்ளே ஆகணும். ஸோ நெக்ஸ்ட் சீன் வரும்போது நமக்கு வந்து இந்த பேஸும் நமக்கு வந்து இன்க்ளூட் ஆகணும். அண்ட் சீன் 3க்கு வரும்போது ட்ரம்ஸும் ஸ்டார்ட் ஆகணும். அண்ட் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நமக்கு வந்து இங்கே இன்க்ளூட் ஆகணும், இன்க்ளூடிங் இந்த பேட்டர்னும்.
ஸோ ஒன்ஸ் நம்ம இந்த பேட்டர்ன்ஸை நம்ம வந்து எங்கே வேணும் எங்கே வேணாம் அப்படின்றது நம்ம வந்து எனேபிள் பண்ண பிறகு இங்கே இருக்கக்கூடிய விஷயத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ரெகுலராக நம்ம லாஜிக்லாம் பார்க்கக்கூடிய ஒரு டைம் லைன் உங்களுக்கு வந்து இங்கே காட்டும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளஸ் சைன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து செலக்ட் சீன் 1ன்னு இருக்கும். ஸோ சீன் 1ல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஜஸ்ட் அந்த மரிமை மட்டும் சூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சீன் 2 வந்து எனேபிள் ஆகணும். ஸோ அதே மாதிரி இன்சர்ட் போயிட்டு சீன் 2 கொடுத்துடலாம். அண்ட் அதுக்கு அடுத்தது சீன் 3 அண்ட் ஃபைனலில் சீன் 4. இப்போ நம்ம அரேஞ்ச்மெண்ட்டை ஃபுல்லாக கேட்டு பார்ப்போம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வேரியஸ் பேட்டர்ன்ஸ் க்ரியேட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சீன் மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட ஓன் அரேஞ்ச்மெண்ட்ஸ் நம்ம வந்து இதில் ஈஸியாக க்ரியேட் பண்ண முடியும். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இதில் எஃபெக்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ முன்னாடியே நம்ம வந்து இந்த எஃபெக்ட்ஸ் எப்படி நம்ம அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தோம். பட் அது தவிர பார்த்திங்கன்னா பெர்ஃபார்ம் எஃபெக்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் போய்ட்டு நீங்கள் இந்த ஒரு ஃப்ளூட்டி ரிவர்பில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஷிஃப்ட் அண்ட் பெர்ஃபார்ம் எஃபெக்ட்ஸ் கொடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பர்டிகுலர் ஸ்லைடர் வச்சு நீங்கள் வந்து வேரியஸ் கண்ட்ரோல்ஸ் நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ பார்த்திங்கன்னா இதில் வந்து ஃபில்டர் ஆப்ஷன் இருக்குது. ஸோ அது தவிர உங்களுக்கு வந்து ஃப்ளாஞ்சர், பர்ஸ்ட் எக்கோ இந்த மாதிரி வேரியஸ் அதர் ஆப்ஷனும் இருக்குது. பட் நம்ம இப்போதைக்கு ஃபில்டர் வச்சு நம்ம இந்த பர்டிகுலர் சிந்தை நம்ம மாடிஃபை பண்ணி பார்ப்போம். ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு வந்து இன்னொரு குரூப் போய்ட்டு நம்ம இங்கேயும் வந்து ஷிஃப்ட் பெர்ஃபார்ம் எஃபெக்ட்ஸ் கொடுத்திங்கன்னா இதுலேயும் நம்ம வந்து ஃபில்டர்ஸ் ஆட் பண்ணலாம். ஸோ ஃபைனலாக நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா இந்த ஸ்டெப் மோட். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து யூஷுவல் ஸ்டெப் சீக்வன்ஸில் மாதிரி நம்ம வந்து வேரியஸ் நோட்ஸ் இங்கே வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த பர்டிகுலர் ஹையர் பேட்டர்னில் நான் சர்டன் பேட்டர்ன்ஸ் வந்து இதில் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதே மாதிரி பேட் மோட் போயிட்டு நம்ம ஸ்னாருக்கு போனோன்னா இதில் அகெயின் நம்ம வந்து வேரியஸ் பேட்டர்ன் நம்ம க்ரியேட் பண்ண முடியும். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நோட் ரிப்பீட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது. ஸோ நோட் ரிப்பீட் பேஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நோட் ரிப்பீட் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நோட் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த நோட் வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும் அக்கார்டிங் டு யுவர் ரெசல்யூஷன். இங்கே ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த மைக்ரோ மினி MK3 வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல் டூல் க்ரியேட்டிவ் ஐடியாஸ் நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணுறதுக்கு. அண்ட் ஒரு யூனிக் வே ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸிங்காக இருக்கும் ப்ரோக்ராமிங் பொறுத்த வரைக்கும். நம்ம லாஜிக்கில் யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த ஒரு லீனியர் வே ஆஃப் ப்ரோக்ராமிங்கில் நம்ம வந்து யூஸ்ட் ஆகிருப்போம். பட் இந்த மாதிரி ஒரு சீன்ஸ் க்ரியேட் பண்ணி வேரியஸ் சீன்ஸ் வந்து வேரியஸ் டைம் லைனில் நம்ம வந்து அதை ட்ரிகர் பண்ணும்போது
உங்களுக்கு வந்து வேரியஸ் ஐடியாஸ் அண்ட் இன்ஸ்பிரேஷன்ஸ் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ஃபைனலாக நம்ம வந்து எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறது மட்டும் பார்த்துடலாம். ஸோ அதுக்கு வந்து இந்த பர்டிகுலர் டைம் லைன் வியூக்கு போய்ட்டு நீங்கள் வந்துட்டு எல்லாத்தையுமே செலக்ட் ஆல் கொடுத்துடலாம். அண்ட் இப்போ ஃபைலுக்கு போய்ட்டு எக்ஸ்போர்ட் ஆடியோ அப்படின்னு கொடுத்திங்கன்னா ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ஆல் கொடுத்துடலாம். ஸோ மாஸ்டர் அண்ட் ஃபைனலாக உங்களுக்கு என்ன ஃபார்மேட்டில் வேணும் அப்படின்றது அண்ட் எந்த ஃபோல்டரில் உங்களுக்கு வந்து சேவ் பண்ணணும் அப்படின்றது நம்ம இங்கே சூஸ் பண்ணுறோம். ஸோ நான் வந்து இப்போ டெஸ்க்டாப் கொடுத்துட்றேன். அண்ட் எக்ஸ்போர்ட். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட சாங் வந்து இங்கே எக்ஸ்போர்ட் ஆகிடுச்சு. ஸோ கைஸ், ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக வந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து நான் ஃபஸ்ட் பார்ட்டில் இன்க்ளூட் பண்ணியிருக்கலாம். பட் ஆனால் கொஞ்சம் லென்த்தாக போகிற மாதிரி இருந்தனால தான் நான் வந்து செகண்ட் பார்ட்டில் இருந்து உங்களை ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு எதாவது டவுட் இருக்குது இந்த வீடியோ பற்றியோ இல்லை ப்ரீவியஸாக பண்ண வீடியோஸ் பற்றி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து காமெண்ட் செக்ஷனில் கொடுக்கலாம். கூடிய சீக்கிரம் உங்களோட இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப் அண்ட் பி கைண்ட். பாய்.